திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே பாலாற்றில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக புல்லூரில் ஆந்திரா கட்டியுள்ள தடுப்பணையை தாண்டி பாலாற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. அம்பலூர் பகுதியில் அமைந்துள்ள தரைப்பாலம் வெள்ளத்தில் மூழ்கியதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே உதயேந்திரம், மேட்டுப்பாளையம் பகுதியில் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு தண்டோரா போட்டு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆற்றங்கரை ஓரத்திற்கு வீட்டில் இருக்கிறவங்க தாழ்வான பகுதியை விட்டு மேடான பகுதியிலே எச்சரிக்கையாக இருக்குமாறு உதயேந்திரம் பேரூராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு வாணியம்பாடி பாலாற்றில் வெள்ளம் கரை புரள்வதை ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.